த்ரைஸ் ஒரு வாரத்தில் அட்லீஸ்ட் 3 நாள் ரசம் சேர்த்துக்கலாம். அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் எல்லா நாளுமே ஒரே ஒரு மிளகு வாயில் வச்சு பொறுமையாக மென்று அதோட சாறை இறக்கி சாப்பிடலாம். இதுவும் கோல்ட்லேருந்து நம்மளை ரொம்பவே காப்பாற்றும். 3வது அதிமதுரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு சின்ன குச்சி மாதிரி இருக்கும். அதை வச்சு ஸ்லோவாக கடிச்சிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அப்பப்போ அந்த சாறு மெதுவாக இறங்க தொண்டையில் இருக்க சளியெல்லாம் போயிடும். ரொம்ப ஃப்ரீயாக ஃபீல் பண்ணுவோம். ஸோ அது நம்ம ரெகுலராகவே பண்ணலாம். அண்ட் தொடர்ந்து பண்ண வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம்,